ஹலோ ஹாய் எவ்ரிவன். இப்போ பார்த்தீங்கன்னா 12th டியூயல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் அண்ட் மேட்டர் இந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின்ஸ் இது. இந்த ஒரு 5 5 மார்க் கொஸ்டின்ஸ் தான் எழுதி போட்டிருக்கேன். இதை மட்டும் எல்லோரும் நல்லா பாருங்கள். செகண்ட் மட்டும் பப்ளிக் வரைக்குமே நீங்கள் இதை பார்த்தா போதும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்பர் தான் நான் இந்த பக்கம் எழுதுவேன்னு தெரியும். ஸோ நீங்கள் இதை பாருங்கள். obtain the Einstein photoelectric equation with necessary explanation. இந்த கொஸ்டினை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த புக் பேக்கில் 12வது கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா ப்ரீஃப்லி எக்ஸ்பிளைன் தி பிரின்சிபல் அண்ட் ஒர்க்கிங் ஆஃப் தி எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. 13th கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரைப் ப்ரீஃப்லி டேவிட்சன் ஜெர்மன் எக்ஸ்பெரிமெண்ட் விச் டெமான்ஸ்ட்ரேஷன் தி வேவ் நேச்சர் ஆஃப் தி எலக்ட்ரான். இதோட சேர்த்து கேட்பாங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது பார்த்தீங்கன்னா மார்ச் 2020 கேட்டிருக்காங்க. 21 எக்ஸாம் நடக்கலையா, 22 வந்து எக்ஸ்ரேஸ் கேட்டாங்க, கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எக்ஸ்ரே கேட்டாங்க. அப்போ திரும்ப 23 டேவிட்சன் ஜெர்மன் தான் கேட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் பப்ளிக் கொஸ்டின் தான், மார்ச் 2020 தான். 21 எக்ஸாம் நடக்கலையா, 22 கேட்டது ஹவு டு வி அப்டைன் தி கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரம். இது மே மாதம் எக்ஸாம் நடந்தது. 50% சிலபஸ் மே 2022 கேட்டது. ஃபெயிலாக போய் அதாவது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுவாங்களா, அவங்களுக்கு கேட்டது எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசனில் இதுவரை கேட்காத கொஸ்டின்னு பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் ஃபோட்டோஎலக்ட்ரிக் ஈக்குவேஷன் கேட்டதில்லை. ஸோ இந்த கொஸ்டினை எல்லோரும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தேர்ட் கொஸ்டினும் ஃபஸ்ட் கொஸ்டினும் கொஞ்சம் டைம் இருந்தால் பாருங்கள் புக் பேக்கில் 8, 12, 13, 16, 3, 1 தேர்ட் கொஸ்டின் கூட பார்த்துக்கோங்க. எக்ஸ்பிளைன் தி எஃபெக்ட் ஆஃப் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் ஆன் தி ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். சும்மா கஷ்டமாக கொஸ்டின் பேப்பர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வைப்பாங்க. டைம் இருந்தால் வேரியஸ் மெத்தட் ஆஃப் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பை பார்த்துக்கோங்க.